ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ புதுசு. நான் எப்பவுமே உங்களோட பழசு தான். கை உடஞ்சி பார்த்தீங்கன்னா வீட்டில் கம்முனு உட்காந்துட்டு கூப்பிட்டு வந்துட்டானுங்க. வானா எதாவது செஞ்சு சாப்பிட்லான்னு. அதனால் இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா சமையல் விலாக் தான் பார்க்க போகிறோம். சிக்கன் எடுத்து வந்திருக்கோம், 1.5 கிலோ சிக்கனு. அதை ரெடி பண்ணுறதா பார்க்க போகிறோம். எங்கன்னா ஒரு அடர்ந்த காட்டுக்குள்ளே இல்லை தென்னை மர தோப்புக்கு இடையில பார்த்தீங்கன்னா உட்காந்து சமையல் செய்ய போகிறோம். அடுப்பு ரெடி பண்ணுறது, காய்கறி வெட்டுறது, கறி இது பண்ணுறது எல்லாமே காமிச்சிடும். ஓகேவா? இப்போ ஒவ்வொரு நாயாக வந்துட்டு எந்திரிச்சு பார்த்துக்கலாம். எங்கே தான் அங்கே ஒரு நாய் ரெடியாக உட்காந்துக்குது பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம எல்லா வேலையுமே எடுத்து போட்டு செஞ்சுருவோம். இருந்தாலும் நீ கையில் கட்டுப்பட்டுருக்குல்ல, அதனால் பார்த்தீங்கன்னா நம்ம ஃப்ரெண்டுக்கிறேன்லாம் அவனை தான் செய்ய போகிறேன். இங்கே இவனை தான் வேலை செய்ய சொல்ல கற்றுக்க சொல்கிறோம். பையன் படிச்சுக்கிறான், காதலெல்லாம் பண்ணிட்டுக்கிறான். சரி, காதலெல்லாம் பண்ணலையுமா, கறி எடுத்துகிட்டு போய் இப்போ கழுவு போகிறோம். கறி ஏறுறோம் வாங்க. அது எப்படி கழுவுறோன்னா, டே மோட்டரை தரடா பார்த்துக்கோங்க. இருக்குது லைனாக சொட்டு நீர் பைப்பில் எப்படி வருதுன்னு மட்டும் பாருங்கள். அது திறந்துட்டுரு டே, அந்த இது எடுத்துக்கோடா. கை உள்ளுட்டு அலசு. என்னன்னா நம்மளை பார்க்க வந்திருந்தான் சத்யா. அவனையும் வந்து கறி செய்யடான்னு கூப்பிட்டு வந்துட்டோம். இன்றைக்கி வந்து செய்ய போகிறான். வெங்காயம் கறியெல்லாம் ஆல்ரெடி வாங்கிட்டு வந்துட்டோம், அதெல்லாம் எடுக்கல. இப்போ வெங்காயம் வெட்டிகிட்டு இருக்கான். நீங்கள் வெங்காயம் வெட்டுறதெல்லாம் எப்படின்னு பார்த்து கற்றுக்கோங்க. இதெல்லாம் தண்ணி நல்லா விடுவீங்க. பிராய்லர் கோழி பார்த்தீங்கன்னா ஒரு திருட்டு சேவல் எடுத்துகிட்டு அங்கே தின்ட்டுக்குதாங்க. பார்த்தீங்கன்னா தெரியும், அங்கே பாருங்க. அங்கே பார்த்தீங்கன்னா அந்த மாட்டுக்கு அந்த பாரு சாப்பிட்டுக்குது. அது உங்களுக்கு பார்த்து தெரியும். சினிமா அதான் நானும் சொல்கிறேன். தக்காளி வெட்டிகிட்டு இருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கோழியாக பக்கத்தில் வந்துட்டு இப்போ கொல்ற போகிறக்குள்ள இருக்கு. அது கொல்ற போறையா அங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் பாருங்க. அதான் அப்படியே ரைட்டு போ. இவன் தான் இது பண்ணுது. அடுத்த வாரத்துக்கு இவன் தான் கறி எங்களுக்கு பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ என்னாச்சுன்னா சரியான சம்பவம் பண்ணிட்டோம். அங்கே பாருங்க, அடுப்பு செட் பண்ணியாச்சு, விறகு அங்கே வருங்க அது செட் பண்ணியாச்சு, கறி க்ளீன் பண்ணி இப்போ அவன் பார்த்தீங்கன்னா எல்லாம் ரெடி பண்ணிட்டான். என்ன ஒரு சம்பவம்னா, எண்ணெய் வாங்காமல் பண்ணிட்டோம். அது ஒருத்தனை வாங்குறதுக்கு அனுப்பியிருக்கோம், வாங்கிட்டு வந்தோம். இங்கே வந்து பார்த்தா வேணா வீட்டில் எல்லாம் எடுத்து போயிட்டாங்க எண்ணெய் அப்படின்னா. ரைட்டாக தேங்காய் செய்யலான்னா வேண்டாம்ட்டானுங்க. சரி, கோல்டு வின்னில் தான் செய்யணுமா அப்படின்னா ஆமான்னானுங்க. சரி, போய் வாங்கிட்டு வர சொல்லிட்டேன். வாங்கிட்டு வந்தோன்னா செய்கிறோம், பாயாசம் செய்ய போகிறோம். அதை நீங்களே பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இந்தி இருந்துட்டு இருக்கான். இப்போ ஒருத்தன் பேசுனான்ல, அவன் தான் பேசணும். இந்தி இருக்குல்லாம் என்னடா பேசுறது. இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டிங்கன்னா உங்களுக்கு டேஸ்ட் கிடைக்காது. அதனால் நாங்கள் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டே வாங்கல. நல்லா இஞ்சி போட்டு சாப்பிட்டா தான் நல்லாயிருக்கும். இது வந்து இந்த வயிற்றில் இருக்கிற அந்த தேவையில்லாத கேஸ் எல்லாம் இஞ்சி வந்து வெளியே எடுத்துரும். இஞ்சி வந்து பச்சையாக சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப நல்லது. ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பார்த்தீங்கன்னா வெள்ளைப்பூண்டு உரிச்சு போட்டுருன்னு சொல்லிட்டு சும்மா நல்லா வெள்ளைப்பூண்டு உரிச்சு வச்சிட்டோம். இங்கே இவனும் ஒரு சுற்றுக்கிறான், இங்கே ஓடிட்டான் பார்த்துக்கோங்க. எல்லாம் ரெடி ஆயிடுச்சு, எல்லாம் அழிஞ்சு க்ளீன் பண்ணி வச்சாச்சு. நம்மளால் வந்தானுங்கன்னா கறியை செஞ்சிட வேண்டியதுதான். பாருங்கள், வெள்ளைப்பூண்டு தொல்றேன்னா வீசிட்டுக்கிறான் பாருங்க. இவனுங்க கூட எப்போ வந்தாலும் இதே பிரச்சனை தான். ஆளுக்கு ஒரு மூளைக்கு ஓடிடுறானுங்க. இன்னி வந்து 1.5 மணி நேரம் ஆச்சு, இன்னும் எதுவுமே செய்யலை. 1.5 இல்லை, 1.5க்கு வந்தோம், 2.5 ஆச்சு, 1 மணி நேரம் ஆச்சு. எல்லாம் ரெடி பண்ணியாச்சு. எண்ணெய் வாங்க போனவன் எங்கே போனானே தெரியல, உன்னியும் வரல. காட்டுக்குள்ளே நம்மளே இப்படியே நிற்க வச்சுருக்கானுங்க. பசிக்குது வேற எனக்கு. ஃப்ரெண்ட்ஸ், எண்ணெய் வாங்க போனவன் வந்துட்டான். என்ன சொன்னா, ஒருத்தர் வரேன்னா அவனை கூப்பிட்டு வரணும். சரிடா, எண்ணெய் வாங்கி கொடுத்துட்டு போய் கூப்பிட்டு வரான்னா. அவன் என்ன பண்ணிக்கிறான் பார்த்தீங்கன்னா, இருங்க அவன் வருவான், வரும்போது காமிக்கிறான். அவனையும் போய் கூப்பிட்டே வந்துட்டான் அவன். 2 பேர் வரேன்னான்ல. இந்த நாய் இங்கே வருங்க, இந்த நாய் கூப்பிட்டு வரக்கு இது பண்ணிக்குது. இவனை போய் கூப்பிட்டு வரக்கு இது பண்ணிக்கு பார்த்துக்காங்க. எண்ணெய் வாங்கிட்டு வரான்னு சில நேரம் கழிச்சு வரானுங்க. எண்ணெய் வாங்கிட்டு ஃப்ரீட்டா. ஃப்ரெண்ட்ஸ், சட்டிக்கு ஓனர் பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுறான் பார்த்துக்கோங்க. மண்ணு தேய்ச்சிடலானா இல்லாட்டி கறி ஆயிருன்னு சொல்லிட்டான். அதனால மண்ணை அவனையே தேய்க்க சொல்லிட்டு தேய்ச்சிட்டு இருக்கிறோம் பாருங்க. நல்லா தேய்டா டே, கறி ஆயிரு போயிடா. அதே மாதிரி எப்பவும் போல சுத்தி நிக்கிற நாய் பார்த்துக்கோங்க. ஓடுது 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 ஓடுது, எல்லாம் ஓடுது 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 ஓடுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் சின்ன சின்னதாக வர்றோம். ஓகேங்களா? சட்டி ரெடி பண்ணிருக்கோம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தீயெல்லாம் மூட்டி அடுப்பு வச்சாச்சு. அடுத்து சமைக்க போகிறோம். சமைக்க ஒவ்வொன்றா கட்டுறோம். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க, எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. சமையலுக்கு எல்லாம் ரெடி பண்ணிட்டோம், சமைக்க போகிறோம். ஓகேவா?
இல்லை சின்ன சின்ன ஷார்ட்ஸ் வீடியோ எடுக்கணும், அதனால் 1 2 வராது. என்னென்ன போட போகிறோன்னா தக்காளி 3, வெங்காயம் 4, கொத்தமல்லி 1, வெள்ளை பூண்டு 1, பச்சை மிளகா 6, அவ்வளோதான். அப்புறம் இஞ்சி உள்ளே மறைஞ்சிட்டு இருக்குது, இங்கே வருங்க இஞ்சி கொஞ்சம், இதெல்லாம் போட்டு தான் சமைக்க போகிறோம், பார்த்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் வெங்காயம் போட்டோம், இப்போ வணக்கிட்டு இருக்கேன், ஒத்த கை வச்சு வணக்கிட்டு இருக்கிறேன், ஒருத்தன் போட்டுக்கிறான். தெரிஞ்சுங்க பாருங்க, வெங்காயம் நல்லா இந்த ஒரு மாதிரி கலர் ஆகணும், வேகிற மாதிரி. அப்போதான் நம்ம அடுத்த ஐட்டத்தை போடணும், தக்காளி. ஏன்னா தக்காளி போட்டோம்னா தண்ணி வந்துடும், அப்புறம் தண்ணி வந்துன்னா வேகிறதுக்கு லேட் ஆகும். நல்லா வெங்காயம் வணங்கினதுக்கப்புறம் தக்காளி போடணும். ஃப்ரெண்ட்ஸ் வணங்கிடுச்சு, பார்த்தீங்கன்னா தெரியுங்க. நான் ஒரு வணக்கிங்க உங்களுக்கு பார்த்தீங்கன்னா எல்லாமே கரெக்டாக வணங்கிடுச்சு. அதே மாதிரி நான் சொல்லுவேன்ல, சுற்றி நிற்கிறனா எப்போ நின்று இருக்குது பார்த்துக்கோங்க. டக்குன்னு பாரு இங்கே எல்லாம் இங்கே இந்த பக்கம் எல்லாம் இங்கே வருங்க. சிக்கன் போடுறோம், சிக்கன் போடுறோம். இப்போ நம்ம சிக்கன் போட்டிருக்கோம், குறுக்கால போது வருங்க பையன். சிக்கன் எடுத்துட்டு இருக்கோம், சிக்கன் போட்டிருக்கோம். சிக்கன் அதே மாதிரி போட்டதுக்கப்புறம் தான் பொடியெல்லாம் போடணும். இப்போ ஒவ்வொன்றா போட பார்த்துக்கோங்க. ஓகே, இப்போ சிக்கன் போட்டாச்சு. அதுக்கப்புறம் என்னென்ன போட போறோம்னா கரம் மசாலா, பெப்பர் மசாலா, சிக்கன் மசாலா, இந்த 3 போட்டு அப்புறம் உப்பு போட்டு தண்ணி ஊற்றோம்னா நமக்கு கிரேவி ரெடி ஆயிரும். நம்ம இதெல்லாம் போடும்போது கட்டுறோம். சுரேஷன் எப்படி சாப்பிடுவேன்? ஏன்டா இப்படி கேட்குற? எப்படி சாப்பிடுவேன்? ஏன்டா இத்தனை கை நீங்க இருக்கும்போது நான் எப்படி சாப்பிடாம இருப்பேன்? ஊட்டி விட மாட்டீங்களாடா? மியூசிக் போடுங்க, இதுக்கு பேக்ரவுண்ட் மியூசிக் போட்டுருங்க. உப்பு உரைக்கலடா, உப்பு வேணும். உப்பு உரைக்கலடா. ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு ஊத்துறேன்னா அவனுக்கு ஊத்திட்டு இருக்கா, எனக்கு கொஞ்சம் அப்படியே. இப்போ உப்பு காரம் பார்க்க போறோம், நக்கிதான் பார்க்கணும். எனக்கு ரைட் கையில் அடிபட்டுதா, அதான் சோத்தாங்க பீச்சாங்க இல்லை. இந்த என்னென்ன கேட்குறான் பார்த்தீங்களா? சூப்பராக இருக்குன்னு சொல்ல மாட்டேன், உப்பு மட்டும் பத்தல போடணும். உப்பு போட்டால் சூப்பராக இருக்கும். கடைசியாக நாங்கள் காட்டுறோம். ஃப்ரெண்ட்ஸ் இப்போ என்னென்னா எல்லாம் போட்டாச்சு, மூடி வச்சுருக்கோம். இனி ஒரு 10 நிமிஷம் ரெடி ஆயிரும். எல்லாரும் சுற்றி சும்மா தான் கொண்டுக்கிறோம். அங்கே பார்த்தீங்கன்னா இங்கே இன்சைடு வாங்க, இப்படி விட உட்கார ஒன்றும் தப்பு இல்லை. இங்கே இருங்க இந்த நாய் கூட இந்த நாய் உட்காந்துருக்குது. இப்போ என்னென்னா இங்கே வருங்க, சாப்பாடு வைடான்னு சொல்லிட்டோம். அவனை கேட்டால் சாப்பாடு அரிசி ஊற வச்சுருக்கிறானு. கடைசியில் என்னங்கன்னா புரோட்டா சாப்பிடலாமா நான் சாப்பிடலான்னு இருக்கானுங்க. சரி என்ன ஃபைனல் ஆகுதுன்ட்டு வாங்கிட்டு வந்து தான் பார்க்க போகிறோம். அவன் மொத்தம் சாப்பாடு சாப்பிட மாட்டான்னு தெரிஞ்சிச்சு எனக்கு. சரி பார்த்துக்கலாம். என்ன வேணும் என்ன சாப்பிடலாம்? என்ன வாங்கினாலும் பரவாயில்லையா? அப்போ இவனுக்கு ஒரு விஷம் வாங்கி கொடுத்துலாம்டா, சாப்பிட்டு நாய். பரவாயில்லையா? இங்க பாருங்க, இவனுங்க எவனுமே என்ன வேணும்னு கேட்க மாட்டேங்க. ஒவ்வொருத்தனையும் உனக்கு என்னடா வேணும் சாப்பிட்றதுக்கு? புரோட்டா. உனக்கு பால் டைல். உனக்கு புரோட்டாவா? உனக்கு? எனக்கு இவனுக்கு என்ன சாப்பிட்றோம் அதானே சாப்பிட முடியும், அதனால புரோட்டாவே வாங்கிக்கலாம். ஓகே, நம்ம 1.5 கிலோ கறிக்குது, ஒரு 30 புரோட்டா வாங்கிக்கலாம். சரிங்களா? 30 புரோட்டா வாங்கிட்டு சாப்பிட்டுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா கறி செஞ்சு கொடுத்தோம். பார்த்தீங்கன்னா அவங்க அம்மா ஃபோன் அடிச்சுக்குது. அவன் தான் பார்த்துக்கிட்டு அவன் கிளம்புறான். அதுக்காண்டி சரி ஒரு இளநியாவது போட்டு கொடுங்கடா அப்படின்னு சொல்லி இளநீ போறதுக்கெல்லாம் ரெடி பண்ணி ஏறிட்டு இருக்கோம். ஃப்ரெண்ட்ஸ் நம்ம கூட வந்து கறி செஞ்சு கொடுத்து கிளம்புறான். அவன் போன வழியிலே தாத்தா காமிச்சான். பார்த்தீங்கன்னா அவனுக்கு ஒரு இளநீ போட்டு கொடுக்கலான்னு மேலே ஏற்றிட்டு அவனை இளநீ போட்டு அப்படியே குடிக்க போகிறோம். புரோட்டா வாங்கிட்டு வந்து சாப்பிட போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ் கறி வந்துருச்சு, கொத்தமல்லி போட்டு தான் இருக்கணும், அதை போட போகிறோம். பார்த்துடுறா கருத்து நீ வச்சு. கொத்தமல்லி போட்டாச்சு, நல்லா பார்த்துக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கறி ரெடி ஆகிடுச்சு. புரோட்டா வந்து சாப்பிட போகிறோம். அதேமாதிரி எங்கள் இளநீரெல்லாம் வெட்டியிருக்கும்ல, இளநீர் பாயாசம் செய்ய போகிறோம். அது எப்படின்னு காட்ட போகிறோம். பால் சட்டியில் ஊற்றியாச்சு, போய் காய வச்சுட்டு வந்துடுவோம். நம்ம அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா அங்கே வெட்டி வச்சுருக்க இளநீரெல்லாம் வெட்டிட்டு இளநீக்கு இருக்கிற அந்த நுங்கை வந்துட்டு இது பண்ணணும். அந்த இதை இளநீ அந்த தேங்காய் வழுக்க தேங்காய் இது பண்ண போகிறோம். அதுதான் பார்க்க போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ் அதுக்குள்ளே ஒரு சின்ன வேலை வந்துருச்சு, போய் மடை மாற்றிட்டு வந்துடலாம் வாங்க. ஃப்ரெண்ட்ஸ் அங்கங்கே தீயறிது பார்த்துக்கோங்க. திடீர்னுலாம் பற்றல, நாங்கள் தான் பற்ற வச்சுருக்கோம். மட்டையிலலாம் பற்ற வச்சுருக்காங்க உரத்துக்கம்மா, அதனால் பற்ற வச்சு எரிய விட்டான் பாருங்க. அங்கே பாருங்க, அங்கே பற்ற வச்சு எங்கே காணாமண்ணே. அந்த பக்கம் போயிட்டான் பற்ற வைக்கிற கம்மியும். ஃப்ரெண்ட்ஷிப் மடை மாற்றி விட வந்துட்டா எப்படி மாற்றணும்னு பார்த்துக்கோங்க. காமிடா, இது மாத்திரம் ஒரு பக்கம் இருந்து ஒரு பக்கம் எடுத்து வெட்டணும். தண்ணி வந்துக்கிட்டே தான் இருக்கணும், நம்ம தான் பார்த்து வெட்டணும். அதே மாதிரி மண்ணுக்குள்ளே பார்த்தீங்கன்னா மம்முட்டி போகும்போது காலெல்லாம் தெரியாது, போட்டுரும். பார்த்து தான் வெட்டணும்னு பார்த்துக்கோங்க. எப்போ எப்படி அடைக்கிறேன்னு மட்டும் பாருங்கள்.
அவ்வளோதான், ஒரு மடம் நனைஞ்சிருச்சு. இப்போ ஒரு மடையில் தண்ணி ஊற்றிட்டு இருக்கோம். நம்மளால குளிக்க முடியாதா? அதான் பிரச்சனை. அடிக்கிற வெயில் குளிக்கல, நெருப்பு வேற போட்டுவிட்டான், எச்சா வேகுது, ஒன்றும் பண்ண முடியல. காலாவது நினச்சி விளையாண்டு ஓடிடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மடம் மாற்றிட்டு நம்ம அங்கே போயிட்டு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், புரோட்டாலாம் வாங்கிட்டு வந்துட்டோம். அடுத்து பார்த்தீங்கன்னா இளநீ பார்த்தீங்கன்னா வெட்டிட்டு இருக்கோம். போட்டது பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக தேங்காயை போட்டுவிட்டான். பரவாயில்ல, இருந்தாலும் அதில் இளநீ தண்ணி ஊற்றிட்டு தேங்காய் சின்ன சின்னதாக போட்டு ஐஸ் கட்டிலாம் போட்டு பாலை காய வச்சிட்டோம். பாலை ஊற்றி அப்படியே குடிக்க போகிறோம். அதுதான் இளநீர் ஜூஸ். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா ஜூஸ் ரெடி ஆகிட்டு இருக்குது. இளநீர் ஜூஸ் சர்பத்துன்னு வச்சுக்கலாம் நம்ம. இதில் என்ன இருக்குன்னா இளநீ தண்ணி, சோடா தண்ணி, பால், ஐஸ் கட்டி, அப்புறம் அந்த இது எல்லாமே இருக்குது. கல்லில் நுரையில வருது பாருங்க, கல்லில் இது பால் முடிச்சுட்டு பனமரத்துக்கு இது ரெடி பண்ணிட்டு நம்ம போய் சாப்பிட போறோம். அங்க பாருங்க, அதுக்கு முன்னாடியே உட்காந்துட்டு வருது. அங்க காமிச்சு ரெடி, அங்க பாருங்க, பாருங்க திரும்பிட்டா பாருங்க, ஃபர்ஸ்ட் ஆளா உட்காந்துட்டான். பாத்துக்கோங்க, கோழி எல்லாம் அங்க அடிச்சுக்கு தேங்காய் வச்சு பாத்துக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிடும்போது வரோம். ஃப்ரெண்ட்ஸ், புரோட்டா பிச்சு போட்டுருக்கானுங்க. அடுத்த கறி ஊற்ற போறோம். இங்க பாருங்க, டேய் கீழே விழுந்துட்டு போறோம். ஓகே, அடுத்து கறி ஊற்ற போறோம். கட் பண்றோம். ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலாக 2:30லேருந்து இப்போ மணி 5 போகுதுன்னு நினைக்கிறேன். கறியில் ரெடி ஆயிடுச்சு. இது இப்போ சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்ல போகிறேன். ஊட்டி விட போகிறான்னு பார்த்துக்காங்க. என்னடா ஓவரா பண்ணலாம் கேட்காதீங்க, சோத்தாங்க பீச்சாங்கில சாப்பிட முடியாது. இந்த வீடியோ மெயினாக மஞ்சளுக்கு தான். மஞ்சள் மனோகிராம் திருச்சி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ சாப்பிட்டேன். டேஸ்ட்லாம் பக்காவாக இருக்குது. பெருசு எடுத்து வேலை வச்சு விட்டேன்னா அதனால தான் பேச முடியல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், யார் எங்கே போனாலும் பார்த்து பத்திரமா போங்க. நான் பத்திரமா தான் போனேன். போய் இந்த மாதிரி தான் அடிபட்டு உட்காந்துருக்கேன். அப்பவும் சுற்றி இத்தனை பேர் இருக்குங்காட்டி தான் சந்தோஷமாக இருக்கும். இருக்கிற ஃப்ரெண்ட்ஸையும் விட்டுறாதீங்க, ஒருத்தத்தில் இருக்கிற சிரிப்பி விட்டுறாதீங்க. ஓகேடா, எல்லாரும் சாப்பிட்டு சந்தோஷமா இருக்கலாம். நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, பெல் ஐக்கானை தட்டி விட்டுருங்க. அடுத்த வர வீடியோ பிளாக்ல பார்க்கலாம், என்னன்ட்டு அடுத்த வர சொல்றோம். ஓகே, எல்லாம் தாட்ட சொல்லுங்க.